Hi friends, welcome back to Fancy Bird Chennai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த வீடியோ எதை பத்தினா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 4 types of வந்து chicks இருக்கு. என்னன்னா cocktail, small kannur, sun kannur, அதுக்கு அப்புறம் லாரி. இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ண போறோம். நான் ஏற்கனவே ஹேண்ட் ஃபீடிங் பண்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் ஒரு சில பேர் கஸ்டமர்ஸ் வந்து நம்மள கேக்குறாங்க எப்படி பண்றது. நம்ம அது ஏன்னா போட்டு 2-3 வருஷம் ஆனதுனால சரி இப்போ கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியா இப்போ என்ன சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கலாம், இப்போ என்ன ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா நம்ம கொடுத்து ட்ரெயின் பண்றோன்றத முதற்கொண்டு எல்லாமே நான் தெளிவாக காட்ட போறேன். இந்த வீடியோ வந்து கண்டினியூஸாக எல்லா சிக்ஸும் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து காக்டெயிலுக்கு ஒரு சின்ன வீடியோ வரும், அதுக்கப்புறம் ஸ்மால் கன்னருக்கு ஒரு சின்ன வீடியோ, அந்த மாதிரி ஒரு பேர்டுக்கு ஒரு தனித்தனியாக ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதை ஒன் பை ஒன்னாக அப்படியே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க அப்படியே கண்டினியூஸாக அடுத்து நீங்கள் லாரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறோன்றதை எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து என்ன ஃபுட்டு நம்ம யூஸ் பண்ணுறன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட். இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லை, என்னடா எடுத்து காட்டுறேன், இது ப்ரமோஷன் வீடியோனால நாங்கள் யூஸ் பண்ணுறதை காட்டுறோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்கானூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பட்ஜெட் வைஸ்லேயே நம்மளுக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கும் எக்ஸ்ட்ராக்ட். இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுற ஃபார்முலா, இது இம்போர்ட்டட் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான ஹாட் வாட்டர்ஸு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கிண்ணம் அந்த மாதிரி இது வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால இது கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணுற பவுலு, அதுக்கப்புறம் வந்து சிரஞ்சில் நீங்கள் புதுசாக பார்க்கலாம் ஒரு டியூப் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஹேண்ட் ஃபீடிங்காகவே வர டியூப். இது இந்த சைஸ் போதும் இதுக்கு. ஏன்னா எங்ககிட்ட நிறைய பேர்டு இருக்கிறதுனால நம்ம இது நீங்கள் நிறைய இதுக்கு முன்னாடி போட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் காமிச்சிருப்பேன். ஏன்னா இந்த இன்ஜெக்ஷன்லேருந்து கொஞ்சம் வெளில வரும் பாருங்கள், அது வரைக்கும் தான் நம்ம பண்ணியிருப்போம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது என்னென்னா ஒரு 20 பேர்டு இருந்தாலும் நீங்கள் அசால்ட்டாக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹாட் வாட்டர் நான் வச்சுருக்கிறது கொஞ்சம் நல்லா, எப்பவுமே நல்லா ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. அந்த சப்ளிமெண்ட்ஸை தான் இப்போ நான் இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்லாம் நம்ம யூஸ் பண்ணாத நேரத்தில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நார்மல் ஃப்ரீசரில் போடாமல் நார்மல் ஃப்ரிட்ஜில் எனக்கு தேவையான இதுவோ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பேர்டுக்கு தேவையோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் வந்து ஒரு 3 ஸ்பூன் தேவைப்படுது. நான் 3 ஸ்பூன் நான் எடுத்து போட்டுக்கிறேன். நான் இதில் முடிச்சுட்டு நம்ம ஹாட் வாட்ரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓரளவுக்கு என்ன திக்னஸில் வரணும்னு கிட்ட வந்து காட்டுங்க. இதை அப்போ தான் தெரியும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும், சர்லாக் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் திப்பியாக வரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த புகையே தெரியும் நல்லா. இது வந்து நல்லா ஒரு சூடான தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறது. பட் ஆனால் நீங்கள் கொடுக்கும்போது இவ்வளோ சூட்டில் கொடுக்கக்கூடாது. இதை நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆற வச்சிடணும். ஃபேனில் கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவாக இருக்கும். இல்லைனா பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து புண்ணாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த சூட்டில் கொடுக்கும்போது நம்ம கொடுக்கக்கூடாது. ஒரு குழந்தைக்கு என்ன பதத்தில் கொடுப்போமோ அந்த மாதிரி பதத்தில் தான் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இது ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. ஒரு மிதமான சூட்டில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேர்டுக்குமே ஃபீட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 12 ml சிரிஞ்சு. இந்த டியூப் வேணுனாலும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறதுக்காக வர டியூப். இந்த டியூப்னால பேர்டுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. முக்கியமான விஷயம் நம்ம அந்த டியூப் டைட்டாக இருக்கான்னு ஒரு தடவையும் நம்ம ஒரு வாட்டி நம்ம பேர்டுக்கு கொடுக்கும்போது நம்ம செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காக்டெயிலுக்கு நம்ம எடுத்து ஃபீடிங் ட்ரை பண்ணிடலாம். நம்மக்கிட்ட ஒரு அல்பினோ காக்டெயில் ஒன்று இருக்குது. சிக்கு ஆல்ரெடி இங்கே நம்மக்கிட்ட ஃபீடிங்கில் தான் இருக்காங்க. பாருங்கள், அவங்க ஆல்ரெடி ஃபீடிங்கில் இருக்கிறதுனால வாய் ஈஸியாக திறந்தே தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா க்ளோஸாகவே பார்க்கலாம் தான் பாருங்கள். அவ்வளோதான். அதனால் அவங்களுக்கு வந்து பாதிப்பு அந்த மாதிரி எதுவும் இருக்காது. நீங்கள் நார்மலான ஒரு ஸ்பீடில் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சைஸுக்கு பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 15 ml அந்த மாதிரி நீங்கள் ஒரு 15 to 18 ml வரைக்கும் தரணும். அவங்க ஃபுட் பேக் இருக்கிற வரைக்குமே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ml கொடுக்குறேன் பாருங்கள். அவங்க பாருங்கள் ஒரு தடவையும் கேட்டு ஈஸியாக வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு டியூப் ஈஸியாக போனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ அடுத்தது லூட்டினோ காக்டெயில் பார்க்குறோம். பாருங்கள், லூட்டினோ அதே மாதிரி தான் ஃபீடிங் நல்லா ஈஸியாகவே கேட்கும். நீங்கள் வீடியோவில் கிளியராக தெரியுது உங்களுக்கு. அவ்வளோதான், அழகாக சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டேன்றாரு. இந்த மாதிரி பேர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 4 வேளை, இந்த சைஸில் இருக்கிற பேர்டுக்கு 4 வேளை ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா திருப்பி மத்தியானம் ஒரு 12 மணிக்கு, அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு, திருப்பி நைட்டு வந்து ஒரு 9 மணிக்கு. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபுட் பேக் பார்க்கலாம். இதுதான் உங்களோட ஃபுட் பேக்கு. இங்கே இருக்குது பாருங்கள், கழுத்து கீழே பால் மாதிரி
இதுதான் அவங்க ஃபுட் பேக்கு. நீங்கள் ஃபில்லாக இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 12 ml கொஞ்சம் ஃபில்லான மாதிரி இருக்குது. அதனால் போதும் இவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன், ஒரு சிரிஞ்சு போதும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காக்டெயிலு, கிரே காக்டெயிலு. இவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ஃபீடிங் மெத்தட் தான். அந்த கலக்கிறது எதுவும் பார்த்தீங்கன்னா திக்னஸ் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு நார்மல் திக்னஸில் தான் இருக்கணும் அந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவும். இவங்களும் பாருங்கள் நல்ல ஃபுட்டு டியூப் அவங்களே வாயுவில் விட்டுப்பாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஃபுட்டு வேஸ்டேஜ் ஆகாது, அவங்க மேலே எதுவும் ஃபுட்டு ஒட்டாது. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன பேர்டுன்றதுனால ஒரு சிரிஞ்சு, ஒரு 12 ml சிரிஞ்சு ஒன்று போதும். அதுக்கப்புறம் திருப்பி இப்போ இது மத்தியான டைம் நாங்கள் இப்போ உங்களுக்கு ஃபீட் பண்ணி காட்டுறோம். திருப்பி ஈவினிங் நம்ம வந்து இன்னொரு 6 மணிக்கா இன்னொரு வேலை ஃபீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு ஃபுல்லாகவே ட்ரைன்டு, எனக்கு இது மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ட்ரைன்டு இந்த மாதிரி இன்னும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு வரத்துக்கு, அதாவது ஃபுல்லாக செல்ஃப் ஃபீடிங் ஆகி வரத்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 டேஸ்க்கு மேலே ஆகும். 30 டேஸ்க்கு அந்த மாதிரி ஆகிடும். அவங்க நம்ம 30 டேஸ்க்கு அப்புறமும் நல்லா அவங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரைன் பண்ணி அவங்களா சாப்பிட்ற ஸ்டேஜில் அவங்க கையில் ஜாலியாக விளையாடுற மாதிரி ஒரு ஃபுல்லி ட்ரைண்டாக நம்ம கொடுக்கவும் நம்ம ரெடியாக இருக்கும். நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக்ஸும் அவைலபிள் இருக்கும். காக்டெயில் வேணுன்றவங்க டிஸ்பிளே தெரியும் இந்த கான்டாக்ட் நம்பர் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்பப்போ என்னென்ன ஸ்டாக் இருக்குன்றதை நம்ம இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லேயும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம், நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபீடு இன்னும் வேணும்னு கேட்குறது தான் இது. இந்த மெத்தட் என்னென்னு இவங்க வந்து கையை கடிக்கலை, ஃபீடு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்றாங்க. பட் ஆனால் நம்ம வந்து சிக்கன்களுக்கு ஓவர் ஃபீட் பண்ணக்கூடாது. ஓவர் ஃபீட் பண்ணும்போது என்ன ஆகுனா டைஜஷன் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே ஒரு அளவு தான். வளர வளர நம்ம கொஞ்சம் அளவு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேர்டுக்கு கொஞ்சம் சைஸில் பெருசாக இருந்தது, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 சிரிஞ்சு கொடுத்தேன். இவங்களுக்கு வந்து ஒரு சிரிஞ்சு போதும், கரெக்டான அளவு அதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம ஃபேன்சி பை சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து அடுத்தது நம்ம ஸ்மால் கண்ணூரோட வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து அந்த மாதிரி ஸ்மால் கண்ணூர், சன் கண்ணூர், லாரி வரைக்கும் நம்ம எல்லாத்தோட ஹேண்ட் ஃபீடிங் வீடியோவும் தொடர்ந்து வந்திருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.